ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட இருக்க மீடியம் கிரைண்டரில் வந்து வெங்காயம் வெட்டலாம். அந்த கிரைண்டரில் எப்படின்னு பார்க்கலாமா? இப்போ கிரைண்டரை மாட்டியாச்சு. மேலே இந்த கிரைண்டருக்கு மேலே ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க. அந்த மூடியில் ஒரு பிளேடு இருக்குது, அதையும் மாட்டியாச்சு. அடுத்து அதுக்கு ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க. அந்த மூடியை போட்டுட்டு அந்த மூடியில் ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டையில் தான் நம்ம வெங்காயத்தை போட போகிறோம். வெங்காயத்தை போட்டு அதில் அழுத்துறதுக்காக ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க. அதையும் போட்டு அழுத்தினோன்னா நம்மளுடைய வெங்காயம் சூப்பராக கட் ஆகிடும். நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நான் ஒரு 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போது ஒரு நிமிஷம் கூட தேவையில்லை, அதுக்குள்ளாடியே நான் கட் பண்ணிட்டேன். 4 வெங்காயத்தை சின்ன சின்ன ஸ்லைஸாக அழகாக வெட்டி வந்திருக்கு. ஒரே சைஸில் நம்ம எப்படி தான் கத்தியால் வெட்டினாலும் இந்த அளவுக்கு வராது. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது கட் பண்ணுறதுக்கு. வெஜிடபிள் எல்லாம் கட் பண்ணலாம். இது மீடியம் வெட் கிரைண்டர் வாங்கும்போது அது கூடவே வந்து ஒரு ஜார் தான் இது, அதில் தான் நான் பண்ணியிருக்கிறேன்.